ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா லேஸில் வந்து ஒரு சீஸ்லிங் ஹாட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சிப்ஸ் தான் நம்ம வாங்கியிருக்கோம். இதோடைய ப்ரைஸ் வந்து ₹5 இருக்கக்கூடியது. ஹாட், ஸ்பைசி அண்ட் ஃபீல் க்ரீன் இருக்குது. இது கரெக்டாக அதே மாதிரி நல்ல ஸ்பைஸியாக இருக்கும். ரொம்ப காரமாக அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா என்ன இது காற்று மட்டும்தான் இருக்குன்னு, இது எப்போது நம்ம தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 மட்டும்தான் இந்த சிப்ஸ் இருக்குது இதுக்குள்ளே. ஓகே, ஒன்று நம்ம எடுத்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதில் இருக்கக்கூடிய மசாலாஸ்லாம் பார்க்கலாம். இது நான் சொல்கிற உடம்புக்கு கண்டிப்பாக நல்லது கிடையாது அப்படிங்கிறதால ப்ளீஸ் எப்பயாச்சும் ஒரு நாள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். ரெகுலராக ஸ்நாக்ஸ் டைமுக்கு இதெல்லாம் சாப்பிடாதீங்க, உங்களோட குட்டீஸ்க்கும் கொடுக்காதீங்க. நாங்களும் அந்த மாதிரி தான் எடுத்துக்க மாட்டோம். ரெகுலராக எப்பயாச்சும் ஒரு நாள் நாங்கள் அலோவ் பண்ணுவோம். ஓகே, ஸோ இதை நம்ம வந்து இப்போ டேஸ்ட் பண்ணலாம். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒன்றும் ஸ்பைஸியாலாம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். டேஸ்ட்டும் அவ்வளோவா வந்து நிற்கலை அப்படின்னு தான் சொல்லணும். பட் ஓகே, எப்பயாச்சும் ஒன்று டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது ஓகே அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.